இந்த உலகத்துல எக்கச்சக்கமான அனிமல்ஸ் இருந்தாலும் ஒரு சில அனிமல்ஸ் மட்டும்தான் வேட்டையாடி உணவு உண்ணும். அதுலயும் குறிப்பா முதல்ல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்படிப்பட்ட அந்த முதல வாய்க்குள்ள ஒரு உணவு தானா வந்து சிக்கினா கூட முதல்ல அதை சாப்பிடாது. அப்படி என்னடா உணவுன்னு சொல்லி கேக்குறீங்களா? எகிப்தியன் ஃபிளவர் பேர்டு. இந்த வகையான பறவைகள் மட்டும்தான் முதல வாய்க்குள்ள போயிட்டு உசுரோட வெளியே வரும்னு சொல்றாங்க. என்னடா இது, ஒரு உணவு தானா கிடைக்கும் போது எடுத்துக்கிறதானே புத்திசாலித்தானேன்னு கேட்டீங்கன்னா இங்கதான் முதல்ல ஸ்மார்ட் ஆட் பண்ணுது. ஏன்னா இந்த வகையான பறவைகள் முதலையோட பல்லுல சிக்கி இருக்கிற உணவு மட்டும்தான் அது உணவா எடுத்துக்கும். இப்படி பண்றதுனால முதலோட பல்லு சுத்தமான மாதிரி இருக்கும், அந்த பறவைக்கும் உணவு கிடைச்ச மாதிரி இருக்கும். இதனாலதாங்க இந்த வகையான பறவைகளை முதல்ல சாப்பிட்றது கிடையாது.